வெல்கம் டு நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாழைத்தண்டு கூட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு நல்லா சிறந்தால் அறுத்து எடுத்துக்கோங்க பொடி பொடியாக. தண்ணியில் பாருங்கள் வாழைத்தண்டு போட்டுங்கிறேன். வாழைத்தண்டு தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈக்குவலாக அப்படியே மேலே மிதக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பி இல்லைன்னா ஒரு குச்சி மாதிரி எடுத்து இது மாதிரி இதுனிங்கன்னா கலக்கி எடுத்திங்கன்னா பாருங்கள் இந்த வாழைத்தண்டில் இருக்கிற நார் மட்டும் வந்துடும். அதை மட்டும் எடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா நார் வந்து கலக்கி எடுத்தாச்சு கம்பி போட்டு. அந்த வாழைத்தண்டு தண்ணியிலேருந்து இருத்தி எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாழைத்தண்ணி அப்படியே மிதந்து நிற்கிற மாதிரி. பூண்டு ஒரு 6 பல், தக்காளி ஒரு 1 சிறுந்த அறுத்துட்டுக்கோங்க. சீரகம், சின்ன வெங்காயம் ஒரு 10 பல், பாசிப்பருப்பு ஒரு 10 கிராம், உப்பு தேவையான அளவு, 2 வரமிளகாய், இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் விசில் போட்டுருங்க. ஒரு 5 விசில் வரட்டும். அப்போ தான் நல்லா மசிஞ்சு வரத்துக்கு. ஓகே, நல்லா வெந்து வந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சிக்கலாம். நல்லா இது மாதிரி மசிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடாயில் வச்சு தாளிச்சிக்கலாம். கடாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசிஞ்சு வச்சுங்கிறத ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து பார்த்திங்கன்னா மிளகா நம்ம வரமிளகா 2 போட்டுக்கிறோம். அதனால் பார்த்து காரத்துக்கு ஏற்ப ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு கப்பு துருவி எடுத்துருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழையை நல்லா தூவி இறக்கலாம். வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீட்டில் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.